கோட்டை பிறக்கும் முன்பே கூட பிறந்த பெரிய மாறி, சேலம் பிறக்கும் முன்பே சேர்ந்து பிறந்த பெரிய மாறி அப்படிங்கிற சின்னப்ப கவுண்டருடைய வரிகள்ல இருந்தே அம்மன் எந்த அளவுக்கு பழமை வாய்ந்தவங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 500 வருஷத்துக்கு முன்னாடி சேர சிற்றரசர்கள் இங்க ஆண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு பெரிய கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அம்மன் இங்க வந்திருக்காங்க. அம்மன் மாதிரியே இங்க கோட்டை பெருமாள் கோவில் இருக்கு, கோட்டை ஈஸ்வரர் கோவில் இருக்கு, கோட்டை ராஜகணபதி கோவிலும் இருக்கு. ஆனா பெரிய மாரியம்மன் கோவில் சிற்றரசர்களுக்கு மட்டும் இல்லாம இந்த சேலம் மாவட்டத்துக்கே காவல் தெய்வமா இருக்காங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு மெய்சிலிர்ப்பான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஒரு நோயா இருக்கட்டும், இங்க இருக்கிற மிளகு உப்பு இதை எடுத்துட்டு போய் அம்மன் கிட்ட போட்டுட்டு, அம்மா நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அம்மன் வளர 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 இந்த சேலம் மாநகரமும் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்த வியப்பு நம்ம சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அம்மன் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. 500 வருஷத்துக்கும் மேற்பட்ட ஒரு பழமை இருக்கு. ஆடி மாசத்துல பூச்சாட்டுதல் விழா ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படும். இங்க ஒரு 7 மாரியம்மன் கோவில்கள் இருக்கு. 7 மாரியம்மன் கோவில்களுக்கும் தலைமை மாரியம்மனா நம்ம பெரிய மாரி கோட்டை மாரியம்மன் தான் இருக்காங்க. அதனால அந்த சமயத்துல இங்க இருந்தா பூ கொண்டு போய் மற்ற மாரியம்மன் கோவில்கள்ல பூச்சாட்டுதல் விழா நடைபெறும். பௌர்ணமிக்கு விளக்கு பூஜை போடுறாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு தேர் இழுக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தேர் இழுக்கிறாங்க. அம்மானுடைய சிறப்பு உலகமே புகழ்பெற்றது. இந்த ஆடி மாசம் இன்னொரு பெரிய சிறப்பு இருக்கு. எந்த வருஷமும் இல்லாத சிறப்பு என்னன்னா, இந்த முறை கோட்டை மாரியம்மனுடைய தேர் வெளியே அது ஒய்யாரமா சுத்தி வர போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல வருஷ காலமா அம்மனுடைய மர தேரை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் ரெடி ஆயாச்சு. இந்த வருஷம் தேரை பார்க்கறதுக்கு நானும் ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கேன்.